டிஸ்பிளே கிளாஸ் எல்லாமே 500 ரூபாயில இருந்து மாத்தி தரோம். LCD டிஸ்பிளே எல்லாமே 800 ரூபாயில இருந்து மாத்தி தரோம். வாரண்டி டிஸ்பிளே மாத்திரவங்களுக்கு 6 மாசம் 1 வருஷம் இல்லங்க 2 வருஷம் வாரண்டியோட சேர்த்து 20 பொருளை ஃப்ரீயா தரோம். கோயம்புத்தூர்ல நீங்க எங்க இருந்தாலும் சரிங்க, உங்க வீட்டுக்கே வந்து போனை வாங்கி சிறப்பான முறையில சர்வீஸ் செஞ்சு தருவோம். வாரண்டி டிஸ்பிளே மாத்திர எல்லாத்துக்குமே 20 பொருள் ஃப்ரீயா தரும். ஒரு டவர் ஸ்பீக்கர் பாக்ஸ், ஒரு பைக் ஹோல்டர், ஒரு கார் ஹோல்டர், பூம் ஹெட்செட், கார் சார்ஜர், வயர் ஹெட்செட், மொபைல் ஸ்டாண்ட், 3-in-1 கேபிள், OTG, ஃபாஸ்ட் சார்ஜர், செல்ஃபி ஸ்டிக், ஏர்பாட், நெக் பேண்ட், ஒரு பவர் பேங்க், 7-in-1 ஸ்மார்ட் வாட்ச், கேபிள் ப்ரொடெக்டர், கொரில்லா டெம்பர், ரெயின் கவர், பவர் பேங்க் கேபிள், ஸ்கின். காய்ஸ், நம்ம இந்த கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாய்பாபா காலையில் அங்கப்பா ஸ்கூல் பக்கத்தில் தண்டு மாரியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தாங்க அந்த கடை லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து அள்ளிட்டு போங்க. அப்படியே நம்ம பேஜ் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.